ஹாய் ஹலோ வெல்கம் பேக் நண்பர்களே. வீக்கெண்டில் நல்லா படுத்து தூங்கலான்னு பார்த்தா இருந்த கிளைமேட்டு குளிர் தாங்க முடியாமல் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு வெளில பார்த்தா நம்மளோட 2 லவ் பேர்ட்ஸும் குளிரில் நடுங்கிட்டு தான் இருந்துச்சு. சரி, அதெல்லாம் கொண்டு போய் வெயிலில் போடுவோமேன்னு எடுத்துகிட்டு மாடிக்கு போயாச்சு. கதவை திறந்து மாடிக்கு போனோடனே அது ரொம்ப சந்தோஷமாக கத்த ஆரம்பிச்சிருச்சிங்க. நானும் இந்த மாதிரி பறவை சத்தத்தெல்லாம் கேட்டு பல வருடங்கள் ஆகுதுன்ட்டு உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே நானும் நம்ம சேனலில் அடுத்து என்ன வீடியோ போடலான்னு யோசிச்சுக்கிட்டு அப்படியே வாக்கிங் போயிட்டு இருந்தேன். அப்போ தான் கூண்டுக்கு பக்கத்தில் லைட்டாக திருப்பி பார்த்தா நம்ம வீட்டில் இருந்த பழைய கம்ப்யூட்டரோட மதர்போர்டு இருந்தது. இதை பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம இன்ஜினியரிங் ஒன்று படிச்சிருக்கோம் அப்படிங்கிறதே ஞாபகம் வருது. சரி, படித்த இன்ஜினியரிங் நமக்கு வேலைக்கு தான் உதவலை, இதுக்காவது உதவட்டுமே அப்படின்ட்டு இதை எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ இந்த மதர்போர்டில் இருக்க என்னென்ன மெட்டீரியல் இருக்குது, என்னென்ன காம்பனண்ட் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. மறக்காமல் நீங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோவில் போகலாம். ஓகே மக்களே, இந்த ஒர்க்கு நம்மளோட மதர் போர்டு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மெயினான ப்ராசஸர்லேருந்து ஆரம்பிப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இதில் ஆக்சுவலாக மதர் போர்டு காம்போனன்ட்னு பார்த்தீங்கன்னா 2 விதமான காம்போனன்ட் இருக்கும். ஒன்று த்ரூ ஹோல் காம்போனன்ட் ஒன்று, இன்னொன்று எஸ்எம்டி காம்போனன்ட். இதில் த்ரூ ஹோல் காம்போனன்ட்னால் எதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மதர் போர்டு நம்ம பின்னாடி திருப்பி பார்க்குறோம்ல, இங்கே பின்னாடி திருப்பி பார்த்தோம்னா இங்கே சால்ட்ரு வச்சு, அதாவது ஒரு ஹோலில் பின்னு வச்சு சால்ட்ரு பண்ணியிருக்காங்களே, இதெல்லாம் த்ரூ ஹோல் காம்போனன்ட்டு. இங்கே இருக்கிற இந்த கனெக்டர்ஸு எல்லாமே இது எல்லாமே த்ரூ ஹோலு. மற்றபடி எஸ்எம்டி காம்போனன்ட்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஐசி, அது உள்ள சின்ன சின்ன காம்போனன்ட், இது எல்லாமே எஸ்எம்டி காம்போனன்ட். ஹோலே இல்லாமல் மேலேயே அப்படியே பேஸ்ட் பண்ணிடுவாங்க. பிசிபி போர்ட்லேயே நிறையா டைப்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்புறமா பார்ப்போம். இப்போது யூஸ் பண்ணுற பிசிபிலாம் மோஸ்ட்லி எஸ்எம்டிலே எல்லாத்தையும் கொண்டு வந்துடுறாங்க. சில இது மட்டும்தான் த்ரூ ஹோலில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க இப்போது அட்வான்ஸ் ஆக. இது ரொம்ப பழைய மதர் போர்டுங்கிறதுனால எல்லாமே த்ரூ ஹோலாக தான் இருக்குது. லேப்டாப்லலாம் பார்த்தீங்கன்னா த்ரூ ஹோல்லாம் மேக்ஸிமம் இருக்காது, எல்லாமே எஸ்எம்டியாக தான் இருக்கும். சரி, ஓகே, நம்ம இங்கே ப்ராசஸர்லேருந்து இப்போ ஆரம்பிப்போம். இதான் ப்ராசஸரோட ஸ்லாட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா டாட்டாக இருக்குல்ல, இது ப்ராசஸரோட ஸ்லாட்டு. ஆக்சுவலாக இந்த இதே 3 டைப்பாக இருக்கும். இது பின் கிரிட் அரேம்பாங்க. ப்ராசஸர் பின்னாடி பின்னாக இருக்கும், பின்னு மாதிரி இருக்கும். இதில் போய் லாக் ஆகிடும். லாக் ஆனதுக்கப்புறமா நம்ம இப்படி வச்சு மூடிட வேண்டியதான். இது பின் கிரிட் அரே. பின் கிரிட் அரே பிஜிஎம்பாங்க. அது இல்லாமல் லேண்ட் கிரிட் அரேன்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, இந்த இடத்துல புள்ளியாக இருக்கும். புள்ளி மீன்ஸ் நீடலாக இருக்கும். ப்ராசஸர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்கும். அதுதான் லேண்ட் கிரிட் அரேம்பாங்க. இதெல்லாம் இப்போ பால் கிரிட் அரே தான் எங்கே பார்த்தாலும் போயிட்டுருக்கு. அதுதான் அட்வான்ஸாக உள்ளது, அது இல்லாமல் ஈஸியாக உள்ளது. லேப்டாப்லலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பால் கிரிட் அரேவாக தான் இருக்கும். இந்த மேலே உள்ள இது பார்த்தீங்கன்னா இது எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு உள்ளது. அதோட கனெக்டர் இதுதான் எக்ஸாஸ்ட் ஃபேன் கனெக்டர். இங்கே தெரியாத ஒயிட் கலரில் அதான் இந்த ஃபேனை இங்கே மாட்டி இங்கே கனெக்ட் பண்ணிடுவாங்க. இதோட தான் இதோட ப்ராசஸர் இது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா மேஜரான ஒரு 2 ஐசி நான் பற்றி சொல்கிறேன். 2 ஐசியை பற்றி. ஒன்று இது ஹீட் சிங்க். இது உள்ள பார்த்தீங்கன்னா ஹீட் சிங்க் இருக்கும், அதுக்கே ஒரு ஐசி இருக்கும். இது பேர் நார்த் பிரிட்ஜும்பாங்க. அதே மாதிரி பக்கத்தில் இந்த இருக்க இது சவுத் பிரிட்ஜு. இப்போ இந்த நார்த் பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா, நார்த் பிரிட்ஜு இந்த ப்ராசஸரு, அப்புறம் இந்த கிராஃபிக்ஸ் கார்டு, இந்த ரேமு, இது 3 கண்ட்ரோல் பண்ணுறது தான் நார்த் பிரிட்ஜ். இந்த சவுத் பிரிட்ஜுங்கிறது அதுக்கு பக்கத்தில் உள்ள இந்த ஸ்லாட்ஸு, அப்புறம் நார்மலாக உள்ள இன்புட் அவுட்புட்டு, இதை பயாஸ் பேட்ரி, இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது தான் சவுத் பிரிட்ஜு. இதான் இந்த 2 பிரிட்ஜோட யூஸு. இதுதான் முக்கியமான ஐசி. 3 ஐசின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3 தான் முக்கியமான ஐசி. அதுக்கடுத்து என்னென்ன இருக்குன்னு இப்போ பார்ப்போம். நம்ம சேனலில் ஆல்ரெடி சிவில் மெட்டீரியல்னு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அதில் வீடெலாம் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கோ இல்லை கட்டுறதுக்கோ என்னென்ன மெட்டீரியல் தேவைங்கிற மாதிரி போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி இப்போ ஒரு எலக்ட்ரானிக்ஸ்னு ஒரு ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். இதில் எலக்ட்ரானிக்ஸை பற்றி போடலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ப்ளேலிஸ்ட்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகும், அதுக்குன்னு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. நான் நார்மலாக தியரிட்டிக்கலாக எடுக்கலை, ஏன்னா எனக்கே ப்ராக்டிக்கலாக சொன்னால் தான் புரியும். அதனால தான் ஒரு மதர் போர்டே கையில் எடுத்துகிட்டு வந்துட்டேன், பழைய மதர் போர்டை. இதை வச்சு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். தியரிட்டிக்கலாக பார்த்தா தான் நமக்கு எதுவும் புரியாது, ப்ராக்டிக்கலாக பார்த்தா எல்லாம் புரியுங்கிறதுனால மதர் போர்டை வச்சு சொல்கிறேன். இப்போது அடுத்து பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு, ப்ராசஸர்லாம் பார்த்தாச்சு. அடுத்து மேஜரானது ரேமு. இதுதான் ரேமு. இந்த ரேமில் பார்த்தீங்கன்னா நிறையா டைப்லாம் இருக்குது. DDR 1, 2, 3ன்னு இப்போ 5, 6 வரைக்கும்லாம் வந்துருச்சு. அதில் ஸ்லாட்டு அதுக்கேற்ற மாதிரி மாறும், என்னென்ன ரேம் போடுறோங்கிறத. இது ரொம்ப பழசு. இதெல்லாம் DDR 2ன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நடுவில் ஒரே ஒரு கோடு மட்டும் வர்றது. இது எப்படி பார்க்குறேன்னா, DDR 3லாம் இந்த கிராஸில் ஒன்று வரும், 4க்கு 2 வரும், அந்த மாதிரி இருக்கும்.
அதை பார்த்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்க வேண்டியது தான். இது பழசு, இது DDR1ங்கிற மாதிரி. அதுக்கப்புறமா மேஜராக பார்க்க வேண்டியது இதுதான் வந்து கிராஃபிக்ஸ் கார்டு ஃபிட் பண்ணுறது ஸ்லாட்டு, கிராஃபிக்ஸ் கார்டு ஸ்லாட்டு. நம்ம கேம்லாம் விளையாடும்போது நம்ம கிராஃபிக்ஸ்லாம் பத்தலை, அதனால் கிராஃபிக்ஸ் கார்டு இதுக்கு பத்தாது அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அது வந்து 400 500ங்கிற மாதிரி ஏதோ ஒரு ரேஞ்சில் வரும், எனக்கு இப்போ மறந்துடுச்சு அது. ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்கி கிராஃபிக்ஸ் கார்டு இதில் போட்டுக்க வேண்டியது தான். அதுக்கப்புறமா பக்கத்தில் உள்ள இது எல்லாமே பார்த்திங்கன்னா PCI ஸ்லாட்டும்பாங்க. இந்த PCI ஸ்லாட்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அடிஷ்னலாக நம்ம எதாவது யூஸ் பண்ணிக்கிறது, லேனுக்கோ இல்லைனா வேறு ஏதாவது அடிஷ்னலாக பிரிண்டரு அந்த மாதிரி ஸ்கேனரு ஏதாவது ஒன்று கனெக்ட் பண்ணோம்னா, இங்கே நம்ம அந்த இதை வாங்கி வச்சுக்கிட்டோம்னா இந்த மாதிரி அவுட் சைடில் வந்து இன்புட் அவுட்புட்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி இங்கேயும் இருக்கும். நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முக்கியமானது இந்த பயாஸ் பேட்ரி. இது வந்து பயாஸ் பேட்ரி ஸ்லாட்டு. இந்த பேட்டரிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட ப்ராசஸ் என்னான்னு பார்த்தீங்கன்னா, டைம்லாம் கரெக்டாக கீப்பப் பண்ணுறது. நீங்கள் ஒரு வாட்டி டைம் வந்து ஃபிட் பண்ணிடுவீங்க, ஆன் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் ஷட் டவுன் பண்ணிட்டீங்கன்னா அந்த இது வந்து டைம் வந்து ஃபுல்லாக போயிட்டு திரும்ப ஆன் பண்ணும்போது அதுவாகவே டிஃபால்ட்டாக ஒரு டைம் காமிக்கும். இந்த பேட்டரி இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன டைம் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த டைம் கரெக்டாக கன்டினியூ ஆகிட்டே இருக்கும், ஈவன் நீங்கள் பவர் ஆஃப் பண்ணால் கூட. மற்றபடி இதெல்லாம் வந்து ஜம்பரு, சின்ன சின்னதாக இந்த இருக்கிறதெல்லாம் வந்து ஜம்பரு. நெக்ஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா பவர் கார்டோட கனெக்டர். இது அதாவது SMP கனெக்டர். இது SMP வந்து இங்கே தான் கனெக்ட் பண்ணியிருப்போம். மற்றபடி இதெல்லாம் வந்து ஹார்ட் டிஸ்கில் கனெக்ட் பண்ணுவோம் நம்ம. இது வந்து 40 பின் கனெக்டர்ம்பாங்க, அப்படியும் இல்லைன்னா பேட்டாம்பாங்க, அதாவது பேரலல் கனெக்டர். இது வந்து பழசு, அதனால் பேட்டா கேபிள் இருக்குது. இப்போ வர புதுசுலலாம் பார்த்திங்கன்னா சாட்டா கேபிள்னு இருக்கும், அதாவது சீரியல். பேரலில் விட சீரியலில் வந்து டேட்டா ட்ரான்ஸ்ஃபர்லாம் ஃபாஸ்ட்டாக நடக்குங்கிறதுனால சாட்டா யூஸ் பண்ணுவாங்க. இது மூணுமே பேட்டா தான். இங்கே இப்போ வர்றதெல்லாம் சாட்டா தான் வரும். பேட்டாலாம் அவ்வளோவா யூஸ் பண்ணுறதே இல்லை, ரேர் தான். புது மதர் போர்டை எடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு மேஜரான காம்போனண்ட் இந்த IO ஸ்லாட் தான் மேஜரான காம்போனன்ட்ஸ் இப்போ உள்ளது. இதெல்லாம் வந்து மற்ற நார்மலான IO ஸ்லாட்ஸு. இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மோஸ்ட்லி. இது மவுஸு, இது கீபேடு, இது USB, இது வந்து சீரியல் கனெக்டர். இது மேலே ரோஸ் கலரில் உள்ளது வந்து பேரலல் கனெக்டரு. நடுவில் VGA கனெக்டர் இருக்கும், அது காணிங்க. இதுவும் USB. அப்புறம் இது வந்து ஆடியோ அவுட்டில் நம்ம நார்மலாக ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறதோ மைக் கனெக்ட் பண்ணுறதோ எது வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் மட்டும் தான் விசுவலாக இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு, மற்றதெல்லாம் வந்து விசுவலாக இருக்காது. இதுதான் வந்து மேஜரான மெட்டீரியல். மற்றபடி SMT காம்போனன்ட் தான் இருக்குது. SMT காம்போனன்ட்லாம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ இதுக்கே வந்து ரொம்ப லென்த்தாக தான் போயிருக்கோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம SMT காம்போனன்ட் பார்ப்போம். SMT காம்போனன்ட்லாம் நிறையா இருக்குது. இப்போ இந்த ஜம்பருன்றனா அது எப்படி இருக்குங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஜஸ்ட்டு என்னப்பா அது வரமாட்டேங்குது. இது இருக்குல்ல, இந்த மாதிரி 2 கம்பி தான் இருக்கும். இது வந்து ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி ரெண்டுத்துக்கும் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் இங்கேருந்து சப்ளை இங்கே பாஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதுதான் இதோட யூஸு. மேஜராக அவ்வளோதான் மக்களே. மற்றபடி இதுவும் THT காம்போனன்ட் தான். ஆனால் இதில் தான் மோஸ்ட்லி SMT காம்போனன்ட்டும் இந்த சின்னதாக உள்ளதெல்லாம் இதோட ஸ்மாலர் வெர்ஷன் வச்சுக்கோங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.